ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் 90. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தோன்னா, நம்ம சேனலில் எப்பயுமே ரொம்ப ஃபேமஸான நைட்டி நிறைய பேர் கேட்பீங்க. இந்த நைட்டிஸ் டைட்டானிக் போட் நெக் நைட்டி வந்திருக்கு. அந்த நைட்டி, அந்த பிராண்ட் நைட்டியில் இன்றைக்கி வந்து நம்ம டைட்டானிக் போட் நெக் நைட்டி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட நைட்டிஸ் கலெக்ஷன்ஸுக்கு மோர் தென் 90 நைட்டிஸ் கிட்ட நான் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 3 நைட்டிஸ் வந்து ஜஸ்ட் 750 மட்டும்தாங்க. 3 நைட்டி வெறும் 750 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தனியாக இண்டிவிஜுவல் பிக்ஸ் கேட்டாலும் நாம் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நைட்டிஸ் கலெக்ஷன் இன்றைக்கி போடுறேன்னா இது இன்றைக்குள்ளேயே இது சோல்ட் அவுட் ஆகிடுங்க. நீங்கள் நாளைக்கு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக இருக்காது. இன்றைக்கே இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ என்ன பண்ணுங்கள், நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்போம் டிஸ்கிரிப்ஷனில், என்றைக்கு வீடியோ போடுறோன்னு சொல்லிட்டு. நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவைலபிள் இருக்காது. நம்ம டெய்லி அப்டேட்ஸை போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வரும். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பழைய வீடியோவாக புது வீடியோவான்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே இன்டிமேட் நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நைட்டிஸ் வந்து குவாலிட்டி வைஸும் சரி, டிசைன் வைஸும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த ஆல்ரெடி நம்ம சேனலோட ஃபேமஸ் நைட்டி இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஷ்ரிங்க் ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. ரொம்ப சூப்பராக உழைக்கும். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா 270 GSM. இந்த நைட்டியோட குவாலிட்டி அவ்வளோ நல்லா குவாலிட்டியாக திக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா எக்ஸ்எல் அண்ட் XXL ரெண்டு சைஸுமே வரும். ஆனால் 90% நைட்டிஸ் பார்த்திங்கன்னா XXL சைஸஸ் தான். ஏதோ 1-2 நைட்டி மட்டும்தான் எக்ஸ்எல் சைஸஸ் இருக்கும். இது எல்லாமே XXL சைஸ் நைட்டிஸ் தான். ஸோ உங்களுக்கு எந்த நைட்டி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் போய் எடுத்தாலும் நான் வந்து ஷுவராக சொல்லுவேன், இவ்வளோ குவாலிட்டியான நைட்டியை வந்து நீங்கள் இந்த ப்ரைஸில் எடுக்க முடியுமானா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ரீட்டெயிலில் நாங்களே இந்த நைட்டிஸ் கொடுக்குற பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டியாச்சு 350 கொடுத்துருவோம். ரீட்டெயிலில் ஒரு சிங்கிள் பீஸ் வந்து 350 ரூபா தாங்க நாங்கள் கொடுப்போம். இதுவே ஹோல்சேலில் கொடுக்குறதுனால நம்ம வந்து ஷாப்ஸுக்கு கொடுக்குற ப்ரைஸ்லேயே தான் வீடியோஸ்லேயும் கொடுக்கறதுனால 3 நைட்டி வந்து ஜஸ்ட் 750 சரிங்களா. ஏன்னா இதோட குவாலிட்டி வந்து அப்படி இருக்கும். டிசைன்ஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல டிசைன்ஸு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே XXL நைட்டிஸ் தான். ஸோ நல்லா உங்களுக்கு நல்லா அந்த ஃப்ளாரும் நல்லாயிருக்கும். நைட்டிஸில் பேட்டர்னும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் என்ன பண்ணுங்கள், நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்திங்களா வாட்ஸ்அப் நம்பர் 8778644178. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னா மெசேஜ் அனுப்புங்க. அதோட பிக்ஸும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்தும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸாக இருக்கட்டும், நைட்டிஸாக இருக்கட்டும், குர்த்திஸாக இருக்கட்டும், நம்ம வந்து பிராண்டட் குர்த்திஸ் தாங்க நம்ம போடுறது. எதுவுமே நான் பிராண்டட் குர்த்திஸ் கிடையாது. நான் பிராண்டட்னால் வீடியோலேயே சொல்லிடுவோம், பிராண்டட்னால் ஸ்பெசிஃபிக்காக ஹெட்டிங்கே பார்த்திங்கன்னா பிராண்டட் குர்த்திஸ்ன்னு தான் சொல்லி போடுவோம். அது மாதிரி அவ்வளோ குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் போடுவோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கும் சரி, ஆஃபீஸ் வேராக இருக்கட்டும், காலேஜ் யூஸ்க்கெலாம் இந்த குர்த்திஸ்லாம் நீங்கள் போட்டு அடிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ரொம்ப காம்போ ஆஃபரில் 999 1800 ரூபா மதிப்புள்ள குர்த்தி வந்து வெறும் 999 ரூபாய்க்குலாம் நம்ம 3 குர்த்தி தரும். ஸோ நீங்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் டெய்லி விதவிதமாக ஒன்று போடலாம். அந்த மாதிரி தான் நம்ம டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துலேருந்தே நம்ம ரொம்ப மினிமம் ப்ராஃபிட் வச்சு கொடுக்கறதுனால எல்லாமே நம்ம வந்து மூவ் பண்ணி விட்ருவோம். எதுவுமே ஸ்டாக்கே நம்ம கையில் வச்சுருக்க மாட்டோம். அதனால தான் நம்மளால் டெய்லி கலெக்ஷன்ஸ் போட முடியுது. டெய்லி பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே தான் இருப்போம். குர்த்திஸாக இருக்கட்டும், நைட்டிஸ் மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி போடுவோம். ஏன்னா நம்மளால் அதுக்கப்புறம் ஆர்டர் எடுக்க முடியல. ஏன்னா நம்ம ஒரு வாட்டி போடும்போதே 100 நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் மேலே போடுறோமா, அது நம்ம பார்சல் பண்ணி ஆர்டர் போடுறதுக்கே 2 days ஆகிடுது. ஸோ அதனால தான் இன்றைக்கே எல்லா ஆர்டருமே விழுந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கு இது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவைலபிள் இருக்காது. நாளைக்கு நிறைய பேர் என்ன மறுநாள் பாவம் அவங்க கேட்குறாங்க, அப்போ இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கப்புறம் அகைன் வந்து அவ்வளோ பேர் கேட்குறாங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இன்டிமேட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் சேனலில் வந்து டெய்லி ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இல்லாட்டி ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ரீசெல்லர்ஸ் வந்து நம்மக்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நிறைய பேர் விற்கிறதுனால மோஸ்ட்டாக ரீசெல்லர்ஸ் தான் நம்ம குரூப்பில் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் ரீசெல்லராக மாறணுன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஐ எம் ரீசெல்லர், ஐ வாண்ட் டு ஜாயின், இல்லை நீங்கள் ஒரு ரீசெல்லர்னு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் ரீசெல்லிங்லாம் பார்த்தீங்கன்னாலும் நம்ம இதே ப்ரைஸ் தாங்க கொடுப்போம். இதுவே நீங்கள் ஒரு பல்க் குவான்டிட்டிஸ் எடுத்திங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி அப்படியே கொடுக்குறோம், புரியுதுங்களா? ஒரு மினிமம் மார்ஜின், ஒரு பீஸுக்கு 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் தான் நம்ம மார்ஜினே வச்சு கொடுக்குறோம், அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு நைட்டி பார்த்திங்கன்னா, இந்த நைட்டிக்கு என்னோடய மார்ஜின் பார்த்திங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா தான் இருக்கும். மேக்ஸிமம் 20 ரூபா தான் வைப்போம், அதுக்கு மேலே வைக்கவே மாட்டோம். ஸோ ரீசெல்லர்ஸ் பார்த்திங்கன்னா இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சில பேர் இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுப்பீங்கள, இல்லை சில பேர் வந்து ஃபோன் மூலியமாகவே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு காட்டி விற்பீங்க. ஸோ உங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து 20 ரூபான்றது ஒரு 30 ருபீஸ் 50 ருபீஸ் வரைக்குமே நீங்கள் மார்ஜின் வச்சு விற்கலாம். ஏன்னா குவாலிட்டி வந்து அந்த மாதிரி இருக்கும். அதாவது மட்டமான பொருள் கொடுத்து நீங்கள் வந்து 50 ரூபா வச்சு ப்ராஃபிட் வச்சு விற்கலாம்லாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். குவாலிட்டி அப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் சொல்கிறோம். ரீசெல்லர்ஸ் வந்து மோஸ்ட் வெல்கம். நம்ம சேனலில் குரூப் லிங்க் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். அது மாதிரி நிறைய பேர் பல்க் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு குர்த்திஸ்லேயோ நைட்டிஸ்லேயோ வேணும்னா அவங்க தனியாக மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது மினிமம் 20 பீஸ் 30 பீஸ் 50 பீஸ் வேணுன்றவங்களாம் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது பிராண்டட் குர்த்திஸ் எதுக்கு, இந்த அவாசாவாக இருக்கட்டும், இஷித்வா, துனி, எல்லா பிராண்ட் குர்த்திஸுமே, ஆப்டா, வெய்ரா, நீங்கள் எது பல்க் கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு கொடுப்போம். ஸோ உங்களுக்கும் நல்லா ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுற அளவுக்கு. ஸோ ரெகுலராக நம்ம வீடியோஸை பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருந்தால் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக ரிப்ளை இருக்கும். தேங்க்யூ.